லை யோ ரா இம் சாலையோரம். ஆன்சர் என்ன வரும்? சாலை பிளஸ் ஓரம். சாலை சாலை பிளஸ் ஓ ரா இம் ஓரம். சாலை பிளஸ் ஓரம் என்னது? சாலையோரம். நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன். கு ரு இட் தோ லை. குருத்தோலை. என்னது? குருத்தோலை. ஆன்சர் என்ன வரும்? கு ரு இட் து குருத்து பிளஸ் ஓ லை. குருத்து பிளஸ் ஓலை. குருத்தோலை. குருத்தோலைக்கு என்ன ஆன்சர் வரும்? குருத்து பிளஸ் ஓலை. புரிஞ்சுதா? இதுதான் நான் இன்னைக்கு இது பண்ணேன். சரியா? இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்தது என்ன பார்த்தோம்? பனைமரத்தின் மூலம் கிடைக்கும் உணவுப் பொருட்கள் பார்த்துட்டோம். 12 உறுப்புகள் பார்த்தோம். பனைமரத்துக்கு வேறு பெயர் என்னன்னு பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பனைமரத்தை எவ்வாறு பாதுகாக்கலாம் அப்படின்றதையும் பார்க்குறோம். எவ்வாறு பாதுகாக்கலாம்? ஆறு, ஏரி, குளம், குட்டை ஆகிய கரை ஓரங்களில் ஊன்றி பாதுகாக்கலான்றது பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்? பனைமரத்துக்கு வேறு பெயர் என்னன்னு பார்த்தோம்? கற்பகத்தருன்றதையும் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பனை ஓலை மூலம் என்னென்ன பொருட்கள் செய்து விளையாடலான்றதையும் பார்த்துட்டோம். என்ன செஞ்சு விளையாடலாம்? காற்றாடி, விசிறி, பொம்மைகள், கூடைகள், இது எல்லாமே செஞ்சு விளையாடலாம். அதுக்கப்புறம் அந்த பனங்காய் இருக்கு இல்லையா, அந்த பனங்காய் மூலமாக பனங்காய் வண்டி செய்து விளையாடலாம் அப்படின்றதையும் பார்த்துக்கணும். ஸோ இந்த லெசன் இவ்வளோதான். இப்போ இன்றைக்கி ரோமன் லெட்டர் 1 பொருள் கூறுக, எதிர்ச்சொல், பிரித்தெழுதுக, இது 3 ரோமன் லெட்டரும் நல்லா தரவாக படித்து ஹோம் டெஸ்ட் எழுதி பேரண்ட்ஸ்கிட்ட சைன் வாங்கிடுங்க. அந்த கொஷின் நேற்று நடத்துன அந்த கொஷினையும் படிச்சுக்கோங்க. நாளைக்கு நான் கொஷின் ஆன்சர் மண்டே கொஷின் ஆன்சர் ஒவ்வொன்றா நான் எழுதி போடுறேன். ஓகேவா? ஓகே, தேங்க்யூ சில்ட்ரன்.